வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மனோ ஆடியோ டெஸ்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பியானியரோட உங்களுக்கு இது பைனியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்பீக்கருடைய வூஃபர் அப்படின்னு சொல்லுவோம். வூஃபர் ஸ்பீக்கரை ஒரிஜினல் ஸ்பீக்கரை பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. இப்போ நிறைய டூப்ளிகேட் வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஸ்பீக்கரு வூஃபரு. இதனுடைய ஒரிஜினல் பாருங்க, 6x9 குவாக்சிக்கல் 3-வே TSA6970E அப்படிங்கிறது தான். 330 வாட்ஸ் மேக்ஸிமம் இது உங்களுக்கு வாட்ஸாக இன்புட்டாக கொடுத்தீங்கன்னா தாங்கக்கூடியது. நார்மலாக 80 வாட்ஸ் வரலும் நீங்கள் இன்புட்டாக கொடுத்துக்கலாம். இதனுடைய 4 ஓம் இம்பிடன்ஸு ஒரிஜினல் பைனியர் கார்பரேஷன் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால். இதனுடைய டியூட்டர் வந்து இதில் மேக்னெட் போட்டே வந்துடும். நல்ல ஒரு சில்னஸ் கிடைக்கக்கூடிய டியூட்டர் இந்த வூஃபர்லேயே சேர்ந்து அட்டாச்சாக வந்துடும். குவாலிட்டியான பேப்பர் போட்டிருப்பாங்க இதில். ஏன்னா நம்ம என்னதான் ஒரு தரமான ஒரு ஆம்பிளிஃபயரை ரெடி பண்ணாலும் நம்ம போடக்கூடிய ஸ்பீக்கரில் தான் இருக்குது விஷயம். நல்ல ஒரு தரமுள்ள ஸ்பீக்கரை போட்டிங்கன்னா தான் நீங்கள் செஞ்ச அந்த ஆம்புக்கான ஒரு ரிசல்ட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இதை செக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ ஓம்ஸ் வருது அப்படின்னு. ஸோ நம்ம 4 ஓம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் எக்ஸ்ட்ராவே வரும். இதில் ஆல்ரெடி இதில் வந்து பேப்பர்லாம் கிழிஞ்சிருச்சு. நான் அந்த கட்டான லீடில் வைக்கிறேன் பாருங்க. வச்சோம்னா உங்களுக்கு 4.2 ஓம் வரும். அந்த இம்பிடன்ஸ் ஆனது உங்களுக்கு கரெக்டான அவுட்புட்டாக இதில் வரும் உங்களுக்கு. இப்போ ஆர்டினரியாக நம்ம வாங்கக்கூடிய ஒரு ஸ்பீக்கரை பார்ப்போம். இது நல்லா இருக்கும். ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஸ்பீக்கர் தான். ஸ்பீடான் அப்படின்ட்டு 40 வாட்ஸ் உள்ள ஒரு காயில் உள்ள ஒரு நல்ல குவாலிட்டியானது. ஸோ இதனுடைய டெஸ்ட்டும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா 4 ஓம் போட்டிருக்குதுல 40 வாட்ஸு எவ்வளோ வருது உங்களுக்குன்னா 3.9 3.68 இந்த ரெண்டுக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. நல்ல பேஸ் கிடைக்கக்கூடிய நல்ல குவாலிட்டியான பேப்பர் இதில் இருக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். டபுள் லேயர் பேப்பராக இருக்குது இது. மேக்னெட்டும் நல்ல பெரிய மேக்னெட்டாக கொடுத்துருப்பாங்க. பேஸ் வந்து அருமையான வூஃபர். ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர்னு தான் சொல்லணும். இது ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர். இது நல்ல ஒரு குவாலிட்டியான பேஸ் வரக்கூடிய ஸ்பீக்கர்ஸு. ஸோ நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணி நல்ல குவாலிட்டியான ஸ்பீக்கரவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் முக்கியம். இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸ் வேணும்னாலும் நம்மள்ட்ட இருக்குது, வாங்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸ் போட்டால் தான் நீங்கள் செய்யக்கூடிய ஆம்புக்கு ரிசல்ட் வரும். அதுதான் முக்கியம். நன்றி நண்பர்களே.